Hi dudes, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Again welcome back to Loop Tech YouTube channel. இந்த வீடியோல வந்து விஷுவல் வெப்கேம்னா வந்து என்ன, விஷுவல் வெப்கேம் வந்து எப்படி வந்து யூஸ் பண்றது, இதை பத்தி எல்லாத்தையும் தான் நம்ம வந்து இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். விஷுவல் வெப்கேம்னா வந்து என்ன உங்களுக்கு வந்து தெரியலனா, நான் வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சொல்லிடுறேன். இப்போ நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வெப்கேம் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். நார்மல் வெப்கேம் வந்து என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து என்ன பார்க்குதோ அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காட்டும். அதுவே வந்து அந்த நார்மல் வெப்கேமை வந்து நம்ம ஏதாச்சும் மீட்டிங்கில் வந்து யூஸ் பண்ணால் அந்த நார்மல் வெப்கேம் வந்து என்ன வந்து ரெக்கார்ட் வந்து பண்ணுதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து லைவாக வந்து காட்டும். ஆனால் வந்து இந்த விஷுவல் வெப்கேம்ன்றது வந்து ஒரு சாஃப்ட்வேர். இது வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆல்ரெடி வச்சிருக்க ஒரு வீடியோ வந்து இந்த விஷுவல் வெப்கேமை யூஸ் பண்ணி ப்ளே பண்ணும்போது அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வெப்கேமில் வந்து லைவாக வந்து ஷூட் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மாற்றி கொடுக்கும். அதுவே நம்ம வந்து இந்த விஷுவல் வெப்கேமை வந்து ஏதாச்சும் மீட்டிங்கை வந்து யூஸ் பண்ணால் அந்த மீட்டிங்கை பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அவன் வச்சிருக்க வெப்கேமில் வந்து என்ன வந்து ரெக்கார்ட் ஆகுதோ அதுதான் வந்து நம்ம எல்லாருமே வந்து லைவாக வந்து பார்த்துட்டு இருக்கோம் தான் வந்து தோணும். ஆனால் வந்து உண்மையிலே நம்ம வந்து என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கையில் இருக்கிற ஆல்ரெடி ஒரு வீடியோவை வந்து இந்த விஷுவல் வெப்கேமை யூஸ் பண்ணி வந்து ப்ளே வந்து பண்ணுறோம். அது பார்க்கறதுக்கு எல்லாருக்குமே வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, நார்மல் வெப்கேமை யூஸ் பண்ணி லைவாக வந்து ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த விஷுவல் வெப்கேம் வந்து மாற்றி வந்து கொடுத்துரும். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷுவல் வெப்கேம் வந்து ஒர்க் வந்து ஆகுது. இதை தான் நம்ம வந்து வீடியோவில் வந்து எப்படி பண்ணுறது நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்னுமே வந்து உங்களுக்கு வந்து விஷுவல் வெப்கேம்னா வந்து என்ன வந்து தெரியலனா, இதை நான் வந்து வீடியோக்குள்ளே வந்து செஞ்சு காட்டுவேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து புரியும். ஓகே கைஸ், வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி வீடியோ கீழே இருக்கிற தம்ஸ் அப், சப்ஸ்கிரைப், பெல் ஐக்கான் இது எல்லாத்தையும் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, வித்தவுட் எனி டிலே லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். இந்த விஷுவல் வெப்கேமை வந்து நம்ம சிஸ்டமில் வந்து செஞ்சு பார்க்கறதுக்கு நிறைய சாஃப்ட்வேர் வந்து இருக்குது. ஆனால் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா OBS ஸ்டூடியோ என்ற ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி தான் வந்து இந்த விஷுவல் வெப்கேம் வந்து எப்படி வந்து செய்யுது நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த OBS ஸ்டூடியோ சாஃப்ட்வேர் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுன்னு பார்க்கலாம். உங்கள் ப்ரௌசருக்கு வந்து போயிடுங்க. உங்கள் ப்ரௌசரில் வந்து OBS ஸ்டூடியோ டவுன்லோட்னு டைப் பண்ணுங்க. இல்லை வர ஃபர்ஸ்ட் ரிசல்ட்டை வந்து கிளிக் பண்ணுங்க. இந்த இடத்துல வந்து விண்டோஸை வந்து செலக்ட் பண்ணிட்டு இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் இன்ஸ்டாலர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த OBS ஸ்டூடியோட EXE ஃபைல் வந்து உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். இந்த OBS ஸ்டூடியோட EXE ஃபைல் வந்து உங்களுக்கு வந்து டவுன்லோட் வந்து ஆகிட்டோன்னே அந்த EXE ஃபைலை வந்து டபுள் டேப் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து ஒரு பாப்அப் மெசேஜ் வந்து வரும். இந்த இடத்துல வந்து நெக்ஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இப்போ வந்து இன்ஸ்டாலை வந்து கிளிக் பண்ணுங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த OBS ஸ்டூடியோ சாஃப்ட்வேர் வந்து உங்க சிஸ்டம்ல வந்து இன்ஸ்டால் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். ஓகே, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் OBS ஸ்டூடியோ சாஃப்ட்வேர் வந்து நம்ம சிஸ்டமில் வந்து இன்ஸ்டால் வந்து ஆயிடுச்சு. ஜஸ்ட் வந்து ஃபினிஷ் கொடுத்து க்ளோஸ் வந்து பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து உங்கள் டெஸ்க்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த OBS ஸ்டூடியோ சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கும். இப்போ வந்து இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி எப்படி வந்து விஷுவல் வெப்கேமை வந்து கிரியேட் பண்ணது நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து நார்மல் வெப்கேமை யூஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ண ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து வெப்கேமை யூஸ் பண்ணி இது மாதிரி வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 25 செகண்ட்ஸ் வந்து இருக்கும். நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து டெமோ பண்ணி காட்டுறதுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து 25 செகண்ட்ஸ் மட்டும் தான் வந்து ரெக்கார்ட் வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து வெப்கேமை யூஸ் பண்ணி ஒரு வீடியோ வந்து ரெக்கார்ட் வந்து பண்ணுறீங்கன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு 5 மினிட்ஸ் இல்லை வந்து 10 மினிட்ஸ் அது வந்து அந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் வந்து பண்ணுங்க. நமக்கு வந்து எதனால வந்து நார்மல் வெப்கேமை யூஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ண ஒரு வீடியோ வந்து வேணும்னு சொல்லி நான் வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லியிருப்பேன். நம்ம வந்து இந்த வீடியோ தான் வந்து விஷுவல் வெப்கேமை யூஸ் பண்ணி வந்து ப்ளே வந்து பண்ண போகிறோம். அப்படி வந்து இந்த வீடியோ வந்து விஷுவல் வெப்கேமை யூஸ் பண்ணி ப்ளே பண்ணும்போது அது வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா லைவாக வந்து வெப்கேமை யூஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருக்கும். ஓகே, இப்போ வந்து இந்த விஷுவல் வெப்கேம் வந்து எப்படி வந்து கிரியேட் பண்ணதுன்னு பார்க்கலாம். உங்கள் டெஸ்க்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த OBS ஸ்டூடியோ சாஃப்ட்வேர் வந்து வந்திருக்கும். அந்த சாஃப்ட்வேர் வந்து டபுள் டேப் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணுங்க. சாஃப்ட்வேர் வந்து ஓப்பன் வந்து பண்ணிட்டோன்னே இது மாதிரி எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு எம்டியாக தான் வந்து இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தா அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் வந்து பண்ணணும். அதை வந்து எப்படி வந்து பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இங்கே கீழே வந்து வந்தீங்கன்னா சோர்ஸ்னு சொல்லி ஒரு டேப் வந்து இருக்கும். இந்த இடத்துல வந்து ரைட் கிளிக் வந்து பண்ணுங்க. ஆடுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மீடியா சோர்ஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்போ வந்து அதை வந்து கிளிக் பண்ணுங்க. நீங்கள் ஆட் பண்ண போகிற அந்த வீடியோக்கு வந்து எந்த நேம் வந்து வைக்க போறீங்களோ அந்த நேம் வந்து இந்த இடத்துல வந்து என்டர் வந்து பண்ணிட்டு ஓகே வந்து கிளிக் பண்ணுங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து எந்த வீடியோ வந்து இதில் வந்து ஆட் வந்து பண்ண போறீங்களோ ஜஸ்ட் ப்ரௌஸ்ன்ற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி அந்த வீடியோ வந்து செலக்ட் வந்து பண்ணிக்கோங்க. செலக்ட் வந்து பண்ணிட்டோன்னே ஜஸ்ட் வந்து ஓப்பன் வந்து கொடுங்க. இப்போ வந்து அந்த வீடியோ வந்து இந்த இடத்துல வந்து ஆட் வந்து பண்ணிட்டோன்னே இப்போ அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா
ரீஸ்டார்ட் பிளேபேக் when source become activeன்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸ் வந்து இருக்கும். அதை வந்து அன்டிக் வந்து பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா மேலே வந்து பார்த்தீங்கன்னா லூப்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து டிக் வந்து பண்ணுங்க. இந்த லூப்ன்ற ஆப்ஷனை வந்து எதனால் வந்து செலக்ட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க அந்த வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 minutes இல்லை வந்து ஒரு 10 minutes தான் வந்து இருக்கும். அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து ப்ளே வந்து ஆகி முடிச்சிட்டோன்னே அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் வந்து ஆகிடும். அதுவே நம்ம வந்து இந்த லூப்ன்ற இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் வந்து பண்ணிட்டோம்னா, நம்ம வந்து இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் வந்து பண்ணதால அகைன் வந்து அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து ப்ளே வந்து ஆகும். அதனால தான் நம்ம வந்து இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் வந்து பண்ணுறோம். ஓகே, இப்போ இங்கே எல்லா வேலையும் வந்து முடிச்சோடனே ஜஸ்ட் வந்து ஓகே வந்து கிளிக் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து ஓகே வந்து கிளிக் வந்து பண்ணிட்டோன்னே நம்ம ஆட் பண்ண அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் வந்து வந்துடும். ஓகே, இப்போ வந்து இந்த வீடியோ வந்து இந்த ஸ்க்ரீனில் வந்து கரெக்டாக வந்து ஃபிட் ஆகிற மாதிரி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணுங்க. ஓகே, இப்போ வந்து எல்லா வேலையும் வந்து முடிச்சிடோன்னே இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் விஷுவல் கேமரான்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். இப்போ அதை வந்து கிளிக் பண்ணுங்க. ஓகே, இப்போ இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து பண்ணிட்டோன்னே இப்போ நீங்கள் வந்து எந்த மீட்டிங்கில் போயிட்டு ஜாயின் வந்து பண்ணாலும் அந்த எல்லா மீட்டிங்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோ தான் வந்து ப்ளே வந்து ஆகும். ஓகே, இப்போ நம்ம இதை வந்து டெமோ பண்ணி வந்து பார்த்துலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூகுள் மீட்டில் போயிட்டு ஜாயின் வந்து ஆகலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு கூகுள் மீட்டிங்கில் வந்து ஜாயின் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கூகுள் மீட்டிங்கில் வந்து என்னோட வெப்கேம் வந்து ஜஸ்ட் வந்து ஆன் பண்ணால் வந்து போதும். நம்ம வந்து அந்த விஷுவல் வெப்கேமில் வந்து எந்த வீடியோ வந்து ஆன் வந்து பண்ணி வச்சிருந்தோமோ அந்த வீடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ப்ளே வந்து ஆகும். இப்போ வந்து இதை பார்க்குற எல்லாருக்குமே வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம வெப்கேம் மூலமாக வந்து என்ன ஷூட் ஆகுதோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வந்து பார்த்துட்டு இருக்கும்னு சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து தோணும். இப்போ வந்து ஒரு சில பேர் வந்து அவங்க சிஸ்டமில் வந்து நார்மல் வெப் கேமராவும் வந்து கனெக்ட் வந்து பண்ணியிருப்பாங்க. அப்படி நார்மல் வெப் கேம் வந்து உங்கள் சிஸ்டமில் நீங்கள் வந்து கனெக்ட் வந்து பண்ணி வச்சிருந்தீங்கன்னா, நீங்கள் ஏதாச்சும் மீட்டிங்கில் வந்து ஜாயின் பண்ணும்போது நீங்கள் இப்போ ஏதாச்சும் மீட்டிங்கில் வந்து ஜாயின் வந்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நார்மல் வெப் கேம் தான் வந்து ஆன் ஆகும். உங்களுக்கு வந்து இந்த விஷுவல் வெப் கேம் வந்து ஆன் வந்து ஆகாது. இதுமே பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து இருந்துச்சுன்னா அதை வந்து எப்படி வந்து சரி செய்யுதுன்னு சொல்லி இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் மீட்டிங்கில் வந்து ஜாயின் வந்து பண்ணிட்டோன்னே இங்கே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 3 டாட் வந்துருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். செட்டிங் என்ற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து வீடியோன்ற இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சிஸ்டமில் வந்து என்னென்ன வெப் கேமரா எல்லாமே வந்து இருக்கும் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து காட்டும். இந்த இடத்துல வந்து ஜஸ்ட் வந்து OBS விஷுவல் கேமரா என்ற இதை வந்து செலக்ட் வந்து பண்ணிக்கோங்க. என் சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த விதமான எக்ஸ்டர்னல் வெப் கேமராவும் வந்து கனெக்ட் வந்து பண்ணல. அதனால வந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷுவல் வெப் கேமரா தான் வந்து இந்த சிஸ்டமில் வந்து செலக்ட் வந்து ஆகிருக்கு. ஜஸ்ட் வந்து இந்த OBS விஷுவல் கேமரான்றதை வந்து செலக்ட் வந்து பண்ணிட்டு மேலே இருக்கிற ஹெட்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணி இப்போ வந்து க்ளோஸ் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்கள் ஸ்க்ரீனை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த OBS விஷுவல் வெப் கேம் தான் வந்து உங்களுக்கு வந்து ஆன் வந்து ஆகிருக்கும். ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து வீடியோட எண்டுக்கு வந்து வந்துட்டோம். இந்த வீடியோவில் வந்து விஷுவல் வெப் கேம்னா வந்து என்ன, விஷுவல் வெப் கேம் வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணுறது, இதை பற்றி எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம். விஷுவல் வெப் கேமை வந்து நம்மளால் வந்து பிசி லேப்டாப்பில் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ண முடியும், மொபைலில் வந்து யூஸ் வந்து பண்ண முடியாது. ஓகே, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சில விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லணும். இப்போ அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணதுக்கான முக்கியமான காரணம் வந்து விஷுவல் வெப்கேம்னு சொல்லி ஒரு டெக்னாலஜி வந்து இருக்குது. அதை பற்றி எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். இதுக்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் வந்து பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் சொல்கிறத வந்து நீங்கள் ஏதாச்சும் சீட்டிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு இடத்துல வந்து தர்ம அடி வந்து வாங்குவீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து பொறுப்பில்லை. ஓகே கைஸ், அவள் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேறு என்ன வீடியோ போடலாம்னு சொல்லி மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து லீவ் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.